முதல எழுத்தெல்லாம் ஆடி பகவன் முதற்றே உலகு அயன்ற எழுப்புக்கும் முதலாவது போல ஆதியில் தோன்றியது. அது போல சூரியனை முதலாக கொண்டது இந்த உலகம். கற்றதனால் ஆய பயன் எங்கள் வாழறிவன் நற்றால் தரார் எனன் தன்னை விட அறிவில் மூத்த பெருநகையாளரின் முன்னே வருந்தி நிற்கும் பண்பு இல்லாவிடில் என்னதான் ஒருவர் கற்று இருந்தாலும் அதனால் என்ன பயன் ஒன்றுமல்ல. மலர்மிசையே நான் மானடி சேர்ந்தார் நலமிசை நீடு வாழ்வார். மனமாகிய மலர் மீது சென்ற இருப்பவனாகிய கடவுளின் சிறந்த திருவதிகளை எப்போதும் நினைப்பவர் இதிப்பு முன்னியில் நெடுங்காலம் வாழ்வர். வேண்டுதல் வேண்டாமையிலா நாடி சேர்ந்தார்கை யாதும் இதுமையில வெறுப்பு வெறுப்பு இல்லாத கடவுளின் இளவதிகளை பாரும் தீனைக்கின்றவர்க்கு எப்போதும் வேர்த்திட திருன்பவம் இல்லை. இரு சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ்வறிந்தார் மாட்டு கடவுளின் மெய்மை புகழையே விரும்புபவரினன் அறியாமை இருளால் வரும் நல்வினை தீவினை என்னும் இரண்டும் சேருவதில்லை. பொறிவோயிலை நவித்தான் பொய் தீர் ஒழுத்து நெறி நன்றார் நீடு வாழ்வார் மெய்வாய் கண் தூங்கு செவியாகிய ஐந்து பொறிக்கணின் திரித்து பொன் தீய ஆசைகளை அறித்து கடவுளின் பொய்யற்ற ஒழுக்க வலையில நின்றவர் நெடுங்காலம் வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. தனக்கு இணை இல்லாத கடவுளின் திருவதிகளை சேர்ந்தவர்க்கே அன்றி மல்பவர்களுக்கு மனக்கவலை போக்குவது கடினம். அறவாடி அண்ணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாடி நீந்தல் அரிது. அறக்கதலாக கடவுளின் திருவதிகளை சேர்ந்தவரே அல்லாமல் மற்றவர் திரவியாக கடலை நீந்தி கடப்பது கடினம். கோலில் பொறியும் குணமிலவே என் குணத்தால் தாளை வணங்காத தலை. உடல் கண் காது மூக்கு வாயெனும் ஐம்பொறிகள் இருந்தும் அவைகள் இயங்காவித்தால நான் நிலையோ அதே நிலைதான். நீடற்ற ஆற்றலும் பண்பும் கொண்டவனை வழங்கி நடக்காதவனின் நிலையும் ஆகும். திரவி பெருங்கதல் நீந்தவர் நீந்தார் இறைவன் நதி சேர